தலைக்கு தில்ல பாத்தீங்களா? தம்மா துண்டா இருந்துட்டு அவ்வளவு பெரிய ஆளா அம்பளுத்துக்கிட்டு இருக்கிறான். இதுக்கு பேர் தான் போல ராஜ நட. என்னமா நடந்து போறாங்க. சாப்பாட்டு வாடை எடுத்தோன்னு வந்து புடிங்கிட்டு போயிட்டான். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு. என்னமா பிளான் பண்ணி திருடுறானுங்க அவனுங்க. பயங்கரமான ஆளா இருப்பானுங்க போல. தல ஏதோ அர்ஜென்ட்டா வீட்டுல இருந்து போன் வந்திருக்கு. பக்கத்திலே அவனை வச்சுக்கிட்டு தின்னா அவனுக்கு வெறியாகுமா ஆகாதா? ஆனா சாப்பாடை தட்டி விட்டான். சுத்தமா இருக்குன்னு ஓனர் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல. என்னமா டிஷ்